வாங்க உறவுகளே, சப்ஜா, லெமன், நன்னாரி 3 போட்டு இந்த வெயில் காலத்துக்கு ஜூஸ் செய்யலாம். இது வந்து சப்ஜா ஒரு 15 to 20 மினிட்ஸ் நீங்கள் தண்ணியில் ஒரு டீஸ்பூன் ஊற வச்சிங்கன்னா 4 டம்ளர் ஜூஸ் போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன், ஹாஃப் லெமன் எடுத்திருக்கேன். இதில் லெமன் ஜூஸ் இப்படி புழிஞ்சிட்டு கொஞ்சமாக சப்ஜா ஊற்றியாச்சு. ஒரு 3 டீஸ்பூன்ஸ் அளவுக்கு நன்னாரி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றினா மிக்ஸ் பண்ணால் நன்னாரி ஷர்பத் ரெடி. பாய் ஆல், லவ் யூ ஆல். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.